இவங்க தேனி மாவட்டத்திலேருந்து நம்ம ஆஃபீஸுக்கு வந்திருக்கிறாங்க. பேர் வந்து பிரின்ஸு. பிரின்ஸோட ஒய்ஃபு வந்திருக்கிறாங்க. சொல்லுங்கள், என்னென்ன வேலை உங்களுக்கு தெரியுன்றதை. கோழி பண்ண வேலை தெரியும், ஆடு கிலோடிக்கு தெரியும், நீர் பாய்ச்சி தெரியும், மேல் பண்ண தெரியும். கோழி பண்ண வேலை, அப்புறம் வந்து மம்பட்டி வேலையெல்லாம் அதிகமாக பண்ணது இல்லைல்ல? மம்பட்டி வேலை எல்லாம் பண்ணுவேன். மம்பட்டி வேலையும் பண்ணுவீங்க. அப்புறம் கோழி பண்ண, ஆடு பார்க்குறது அதுவும் பண்ணிக்குவீங்க இல்லையா? சரி, வேறு என்னென்ன தெரியும் உங்களுக்கு? இதுக்கு முன் மாடு மேய்க்க தெரியுங்களா? ஆனால் பால் கற தெரியாது. சரி, இவங்க புதுசாக வந்திருக்கிறாங்க. ஆனால் கொஞ்சம் ஃப்ரெஷராக இருக்கிறாங்க. ஆனால் வந்து ட்ரெயின் பண்ணாக்கா வந்து பழகிக்கிறேன்னு சொல்கிறாங்க. அப்படி தானே? சொல்லி கொடுத்தா செஞ்சுருக்கிறேன் அப்படின்றாரு. அப்படி தானே? அதனால் வந்து இவங்க ஏதாவது ப்ரெஷர் எடுக்கிற மாதிரி இருந்துச்சுனாக்கா எனக்கு கால் பண்ண கொடுத்தாங்க.